Hello friends, welcome to my channel Kritika's Academy. நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியா அப்படின்றதுல 3 கிளாஸஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், செகண்ட் ஒன் வேதிக் ஏஜ், அண்ட் தென் தேர்ட் ஒன் ரைஸ் ஆஃப் புத்திசம் அண்ட் ஜெயினிசம் அப்படின்றது. அதனுடைய கண்டினியூஷனாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸ் என்ன அப்படின்னா த 16 மகா ஜனபதாஸ். ஸோ 16 மகா ஜனபதாஸ் அண்ட் தென் த ரைஸ் ஆஃப் சிசுநாகா அண்ட் நந்தா டைனாஸ்டிஸ். இதை பற்றி தான் இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிறோம். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ரைஸ் ஆஃப் இண்டிபெண்ட் கிங்டம்ஸ். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்றது ப்ரிவலண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேதிக் ஏஜ் அப்படின்றது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்த 6th century பிசியுடைய பிகினிங்கில் ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா நார்தர்ன் இந்தியாவில் நிறைய இண்டிபெண்ட் கிங்டம்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிது. இல்லை சில இது மொனார்க்கியாக இருந்துச்சு அண்ட் அதர் வந்து ரிபப்ளிக்ஸாக இருந்துச்சு. மொனார்க்கி இஸ் நத்திங் பட் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் பர்டிகுலர் ஃபேமிலி அல்லது எ கிங், இவங்க ரூல் பண்ணுறது தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா மொனார்க்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரிபப்ளிக்ஸ் அப்படின்றது நிறைய இண்டிபெண்ட் ஸ்டேட்ஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த மொனார்க்கி அப்படின்றவங்க எந்த ரீஜியனில் வந்து தங்கியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கேன்ஜெட்டிக் பிளேன்ஸ், ஸோ கங்கை சமவெளி பகுதிகளில் தான் இந்த இண்டிபெண்ட் கிங்டம்ஸ் அப்படின்றது வந்து இருந்துச்சு. ஸோ இதில் பார்த்தா தெரியும் கங்கா அண்ட் தென் யமுனா அப்படின்ற ரிவர் வந்து ஃப்ளோ ஆகிற ரீஜியன்ஸ் இதில். ஸோ அங்கே கேன்ஜெட்டிக் பிளேன்ஸில் தான் இந்த மொனார்க்கி அப்படின்ற சிற்றரசர்கள், ஸோ இண்டிபெண்ட் கிங்டம்ஸ் அப்படின்றவங்க வந்து தங்கியிருந்தாங்க. நெக்ஸ்ட் ரிபப்ளிக்ஸ், அதாவது இண்டிபெண்ட்டான ஸ்டேட்ஸ். ஸோ இவங்கெல்லாம் வந்து எந்த ரீஜியனில் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹிமாலயாஸோட ஃபுட் ஹில்ஸ் அப்படின்னா மலையடிவாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி நார்த் வெஸ்டர்ன் இந்தியாவில் வந்து இருந்தாங்க. இவங்களுக்கு பப்ளிக் அசம்பிளி அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு. ஸோ இந்த பப்ளிக் அசம்பிளி தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டெசிஷன் எடுக்கக்கூடிய பவர் வந்து அவங்கக்கிட்ட வச்சுருக்காங்க. இந்த பப்ளிக் அசம்பிளியில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு ஃபேமிலியுடைய ஹெட்ஸ், தலைவர்கள், அதே மாதிரி ஒவ்வொரு ட்ரைபல் பீப்புளை வந்து ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், ரெப்புன்னு சொல்லி சொல்லுவோம்ல. ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து இந்த பப்ளிக் அசம்பிளி அப்படின்றதுல வந்து மெம்பர்ஸாக இருந்தாங்க. ஸோ டெசிஷன்ஸ் அப்படின்றது எதை பேஸ் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் த மெஜாரிட்டி ஆஃப் ஓட்ஸ். மெஜாரிட்டி ஆஃப் ஓட்ஸ் அப்படின்றது வந்து எதுக்கு கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் டெசிஷன்ஸ் அப்படின்றத வந்து எடுத்தாங்க. இதில் சம் ஆஃப் த ட்ரைப்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா 3 இம்பார்ட்டன்ட் ட்ரைப்ஸ், சாக்கியாஸ், லிச்சவீஸ் அண்டு மல்லாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அதில் ஃபர்ஸ்ட் சாக்கியாஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தே வேர் அ கிளான் ஆஃப் லேட் வேதிக் இந்தியா. கிளான் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு குழு அல்லது அதை சார்ந்த அப்படின்னு சொல்லி அர்த்தம். இவங்க வந்து பை ட்ரெடிஷனாக சூரிய பகவானை வந்து வழிபடுறவங்களா இருந்தாங்க. கௌதம புத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, ஸோ கௌதம புத்தா அப்படின்றவர் வாஸ் த பெஸ்ட் நோன் சாக்கியா. ஸோ இவருடைய ஃபாதர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுத்தோத்தனா அப்படின்றவர். இவர் வந்து சாக்கியா அப்படின்ற அந்த கிளானுடைய எலெக்டட் லீடராக வந்து இருந்தார். இவங்க எந்த வர்ணாவை சார்ந்தவங்க அப்படின்னா ஷாத்ரியாஸ். 4 வர்ணாஸ் பார்த்தோம், பிராமின்ஸ், ஷாத்ரியாஸ், வைஷ்யாஸ் அண்ட் சூத்ராஸ் அப்படின்றது. அதில் இந்த கௌதம புத்தா அப்படின்றவர் ஷாத்ரியா ஃபேமிலி, சாத்தியா அப்படின்ற வர்ணாவை சார்ந்தவங்க. இந்த சாக்கியாஸ் அப்படின்றவங்க எந்த ரீஜியனை வந்து கேபிட்டலாக வச்சு வாழ்ந்தாங்க அப்படின்னா கபிலவஸ்து. ஸோ நமக்கு தெரியும் நேபாளில் கபிலவஸ்துவில் லும்பினி அப்படின்ற பிளேஸில் தான் கௌதம புத்தா அப்படின்றவர் வந்து பிறந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட் ட்ரைபல் பீப்புள் எடுத்துட்டோம்னா லிச்சவீஸ். இவங்க நார்தர்ன் இந்தியாவினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஸோ தே ஆர் த பீப்புள் ஆஃப் நார்தர்ன் இந்தியா. இவங்களுடைய ஜென்ரல் அசம்பிளியில் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா தலைவர்களாக சாத்ரியா அப்படின்ற குலத்தை சார்ந்த ஃபேமிலி பீப்புள் தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா தலைவர்களாக இருந்தாங்க. இவங்களுடைய கேபிட்டல் என்ன அப்படின்னா வைசாலி அப்படின்ற பிளேஸ். ஸோ லேட்டராக வந்து எந்த ரீஜியன் ஆக்குபை பண்ணுறாங்கன்னா காத்மண்டு அப்படின்ற வேலி. ஸோ நேபாளில் காத்மண்டு அப்படின்ற பிளேஸ் இருக்குன்றது தெரியும். கௌதில்யா அப்படின்றவர் எழுதின அர்த்த சாஸ்திரா அப்படின்றதுல இந்த லிச்சவீஸ் அப்படின்றவங்க வந்து ரிபப்ளிகன் பீப்புளாக இருந்ததாகவும் அவங்களுடைய லீடருக்கு இவங்க வந்து ராஜா அப்படின்ற டைட்டில் வந்து கொடுத்ததாகவும் வந்து டிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த லிச்சவீஸ் அப்படின்றவங்க வஜ்ஜி அப்படின்ற மகா ஜனபதாவினுடைய ஒரு கிளான் தான். கிளான்னா ஆல்ரெடி சொன்னேன், ஒரு பிரிவு அல்லது ஒரு குழு, அதை சார்ந்த அப்படின்னு சொல்லி அர்த்தம். அஜாத சத்ரு அப்படின்றவர் மூலமாக இந்த வஜ்ஜி அப்படின்ற டெரிட்டரி வந்து அவங்களுடைய டெரிட்டரி, அதாவது மகத கிங்டத்தோட என்ன பண்ணுறாங்க இந்த வஜ்ஜி அப்படின்றத வந்து
அட்டாச் பண்ணிக்கிறாங்க அல்லது அனெக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் இவங்க வந்து லேட்டராக வந்து எந்த ரீஜியன் போயிடுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மகத கிங்டம் அப்படின்ற பீப்புள், அதாவது மகத கிங்டம் அப்படின்ற கிங்டம் வந்து ஆக்குபை பண்ண பிளேஸில் வந்து இந்த லிச்சவிஸ் அப்படின்றவங்க வந்து ஷிஃப்ட் ஆகி போயிடுறாங்க. இந்த லிச்சவி அப்படின்றதுனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ரூலிங் சீஃபை வந்து ராஜா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய டெப்டி சீஃப் பேர் உபராஜா அப்படின்றது. அண்ட் அவங்களுடைய ஆர்மியினுடைய தலைவராக இருந்தவர் வந்து சேனாபதி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நெக்ஸ்ட் மல்லாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒன் ஆஃப் த 16 மகா ஜனபதாஸ் ஆஃப் ஏஷியன்ட் இந்தியா. இந்த மல்லாஸ் அப்படின்றத பற்றி டிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது எந்த லிட்ரேச்சரில் அப்படின்னா அங்குதாரா நிக்காயா, விச் இஸ் அ புத்திஸ்ட் லிட்ரேச்சர். ஸோ இந்த அங்குதாரா நிக்காயா அப்படின்றதுல இந்த மல்லாஸ் அப்படின்றத பற்றி டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இவங்களும் எந்த வர்ணாவை சார்ந்தவங்க அப்படின்னா சாத்ரியா அப்படின்ற ஃபேமிலியை சார்ந்தவங்க தான். எப்படி வந்து சாக்கியாஸும் அதே மாதிரி மல்லாஸும் சாத்ரிய ஃபேமிலியை சார்ந்தவங்க. இந்த மகாபாரதா அப்படின்றதுல இந்த மல்லாஸ் அப்படின்ற பீப்புள் வாழ்ந்த இந்த டெரிட்டோரியை வந்து எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மல்லராஷ்டிரா அப்படின்றது, அதாவது விச் மீன்ஸ் மல்லா ஸ்டேட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த மல்லா மகாஜனபதா அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா மகத கிங்டத்தினுடைய நார்தர்ன் பார்ட்டில் வந்து இவங்க வந்து சிச்சுவேட் ஆயிருந்தாங்க, விச் வாஸ் அ ஸ்மால் மகாஜனபதா. இந்த மகாஜனபதா அப்படின்றது லேட்டராக என்ன ஆகுது அப்படின்னா 2 மெயின் பார்ட்ஸாக வந்து டிவைட் ஆகுது. ஸோ இந்த ரிவரான ககுத்தா, இப்போ ப்ரெசன்ட் டேல வந்து இதை குக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரிவர் தான் இந்த 2 பார்ட்டுக்கு வந்து என்னதுன்னா, அதாவது இந்த மகாஜனபதா மல்லா அப்படின்ற மகாஜனபதாவுடைய 2 பகுதிகளுக்கு டிவைடிங் லைனாக இருந்தது, ஒரு பவுண்ட்ரி மாதிரி இருந்தது எது அப்படின்னா இந்த ரிவர் ககுத்தா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இதனுடைய கேபிட்டல் அப்படின்னு பார்த்தோம்னா குஷாவதி அப்படின்றதான் 2 பாகங்களுக்குமே வந்து கேபிட்டலாக இருந்துச்சு. ஸோ இப்போ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா மாடர்ன் காசியா அப்படின்றது நியர் கோரக்பூர் உத்தரப்பிரதேஷில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி பாவா அப்படின்றது வந்து என்னன்னா மாடர்ன் இப்போ இருக்கக்கூடிய ஃபாசில் நகர் அப்படின்ற பகுதி. ஸோ 12 மைல்ஸ் ஃப்ரம் காசியா அப்படின்ற பிளேஸ்லேருந்து 12 மைல் தூரம் வந்து இருக்குது. ஸோ அந்த ரீஜியனில் பார்த்தா தெரியும். ஸோ இது வந்து காசியா அப்படின்றது அண்ட் தென் ஃபாசில் நகர் அப்படின்றது, இது இரண்டும் இந்த 2 பார்ட்ஸுக்கு வந்து என்னென்னா கேபிட்டலாக இருந்திருக்கு. நெக்ஸ்ட் இப்போ 16 மகா ஜனபதாஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆல்ரெடி சொன்னேன் மல்லாஸ் அப்படின்றது வந்து அங்குதாரா நிக்காயா அப்படின்றதுல வந்து டிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்குன்னு. இந்த அங்குதாரா நிக்காயா அப்படின்றது புத்திஸ்ட் லிட்ரேச்சர் அப்படின்றதும் சொன்னேன். ஸோ இந்த புத்திஸ்ட் லிட்ரேச்சர் வந்து 16 கிரேட் கிங்டம்ஸ் வந்து இருந்ததா சொல்லப்படுது. அதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மகா ஜனபதாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில ஜெயின் டெக்ஸ்ட்லேயுமே வந்து இந்த 16 கிங்டம்ஸ் வந்து இருந்ததற்கான ரெஃபரன்ஸ் அப்படின்றது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய பீரியட் அப்படின்னு பார்த்தோன்னா 600 பிசியிலேருந்து 300 பிசி 16 கிங்டம்ஸ் இருந்துச்சு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா அங்கா, மகதா, காசி, கோசல்லா, வஜ்ஜி, மல்லா, சேடி, வத்சா, குரு, பாஞ்சாலா, மத்ஸ்யா, சூரசேனா, அஸ்மகா, அவந்தி, காந்தாரா அண்டு கம்போஜா அப்படின்றது. இதில் நம்ம வந்து லேட்டர் வேதிக் பீரியட்லேயே பார்த்தோம் குரு அண்ட் பாஞ்சாலா அப்படின்ற கிங்டம்ஸ் வந்து ஃப்ளரிஷ் ஆக ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லி. ஸோ த ஃபஸ்ட்டு ஃபார்ம்டு கிங்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த குரு அண்ட் பாஞ்சாலா. அண்ட் லேட்டராக வந்து 16 கிங்டம்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. அல்தோ 16 கிங்டம்ஸ் இருந்தாலுமே இந்த 6th சென்ச்சுரி பிசியினுடைய மிடில் பார்த்தோம் அப்படின்னா 4 கிங்டம்ஸ் மட்டும்தான் எக்ஸிஸ்ட் ஆச்சு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா வட்சா, அவந்தி, கோசல்லா அண்ட் மகதா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. எதனால் மற்ற கிங்டம்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து பேசப்படலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது எல்லாமே வந்து ஸ்மாலான கிங்டம்ஸாகவும் ரொம்ப வீக்கான கிங்டம்ஸாகவும் இருந்துச்சு. ஸோ கிரேட் ரூலர்ஸ் அப்படின்றது இல்லை. அதனால் இந்த 4 கிங்டம்ஸ் உடைய ரூலர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை கான்குயர் பண்ணி ஸோ அவங்களுடைய டெரிட்டோரியோட என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அனெக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மகா ஜனபதாஸ் அப்படின்றது பார்க்குறோம் எந்தெந்த கிங்டம்ஸ் வந்து எந்தெந்த ரீஜியன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ கம்போஜா அப்படின்றது இந்த பிளேஸில் இருக்குது, நார்த் வெஸ்டர்ன் இந்தியா. கம்போஜா, காந்தாரா அப்படின்றது. டாக்ஸிலா அப்படின்ற பகுதி இந்த ரீஜியனில் வரும். ஸோ இப்போ ப்ரெசண்டில் தட்சசீலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த டாக்ஸிலா அப்படின்றது இந்த ரீஜியனில் வரக்கூடியது. குரு அண்ட் பாஞ்சாலா அப்படின்றது இந்த ரீஜியன். மத்ஸ்யா அப்படின்றது மிடில் ரீஜியன். மத்ஸ்யா, அவந்தி, சேடி இது எல்லாமே மிடில் ரீஜியனில் வரக்கூடியது. மகதா அப்படின்றது இந்த ரீஜியன். காசி அப்படின்றது ஸோ அங்கா, விதேகா, மல்லா, கோசல்லா அப்படின்றது. ஸோ எந்தெந்த ரீஜியனில் எது எது இருக்குது அதனுடைய கேபிட்டல்ஸாக இருந்தது என்ன அப்படின்னு சொல்லி இந்த ட்ராயிங்கில் வந்து கொடுத்துருக்கு.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வட்சா அப்படின்றது. இது எந்த ஆற்றங்கரையில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஆன் த பேங்க்ஸ் ஆஃப் ரிவர் யமுனா. யமுனை ஆற்றங்கரையில் தான் இந்த வட்சா அப்படின்ற கிங்டம் வந்து ஃப்ளரிஷ் ஆச்சு. இதனுடைய கேபிட்டல் என்ன அப்படின்னா கௌசம்பி. ஸோ இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் அலகாபாத் பிரயாக்ராஜ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கௌசம்பி அப்படின்றது வந்து இருந்துச்சு. இதில் மோஸ்ட் பாப்புலரான ரூலர் யார் அப்படின்னா உதயனா அப்படின்றவர். ஸோ ஒவ்வொரு கிங்டம்ஸ் பற்றி கேட்கும்போது அதில் வந்து அதனுடைய கேபிட்டலும் கேட்டிருக்காங்க அண்ட் அந்த கிங்டத்தினுடைய ஃபேமஸ் ரூலரும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கிங்டம்ஸ் அப்படின்றது படிக்கும்போது கேபிட்டலும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும், அந்த கிங்டத்தினுடைய மோஸ்ட் பாப்புலர் ரூலர் அல்லது ஃபேமஸ் ரூலர் யார் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஸோ வட்சா அப்படின்னு பார்த்தோன்னா உதயனா அப்படின்றவர் தான் மோஸ்ட் பாப்புலர் ரூலர். ஸோ யூவி அப்படின்னு சொல்கிறோம்ல, யூவி ரேஸ், அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் சொல்கிறோம், அந்த மாதிரி யூவின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வட்சா அப்படின்ற கிங்டம் எடுத்துக்கிட்டோம்னா உதயனா அப்படின்ற ரூலர். ஸோ இவர் வந்து இவருடைய பொசிஷனை வந்து எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா அவந்தி, அங்கா, மகதா ஆகிய 3 கிங்டத்தோட மேட்ரிமோனியல் அலையன்சஸ் வச்சு என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா அவருடைய பொசிஷனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறார். நெக்ஸ்ட் இந்த புராணாஸ் படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த உதயனா அப்படின்றவருக்கு 4 சக்சஸர்ஸ் அப்படின்னா என்னதுன்னா அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய கிங்ஸ். ஸோ யார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வாகினாரா, தண்டபாணி, நிரமித்ரா அண்ட் ஷேமகா அப்படின்ற 4 சக்சஸர்ஸ் வந்து இருந்தாங்க. ஆனால் இவருடைய டெத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா வட்சா அப்படின்றது அவந்தி அப்படின்ற கிங்டத்தினோட அட்டாச் ஆயிடுது. இவங்க என்ன ரிலீஜியன் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஹிந்துயிசம், ஜெயினிசம் அண்ட் புத்திசம் ஆகிய 3 ரிலீஜியன்ஸை வந்து ஃபாலோ பண்ணாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அவந்தி அப்படின்ற கிங்டம். ஸோ அந்த அவந்தி அப்படின்ற கிங்டத்தை பற்றி மகாபாரதா அப்படின்ற எபிக்கில் வந்து டிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கு. மகாபாரதா ராமாயணம் அப்படின்றது பற்றி பார்த்தோம். இந்த அவந்தி அப்படின்றது 2ஆக பிரிக்கப்பட்டிருந்துச்சு. என்ன அப்படின்னா நார்த் அண்டு சவுத் அப்படின்றது. இனிஷியலாக சவுத்தன் பார்ட் ஆஃப் த அவந்தி, சதர்ன் அவந்திக்கு வந்து மஹிசாட்டி அப்படின்றது வந்து கேபிட்டலாக இருந்துச்சு அண்ட் நார்தன் அவந்திக்கு உஜ்ஜைன் அப்படின்றது வந்து கேபிட்டலாக இருந்துச்சு. பட் மகாவீரா அண்ட் புத்தா அவர்களுடைய காலத்தில் 2 அவந்தியும் சேர்ந்து இந்த 2க்குமே உஜ்ஜைன் அப்படின்றது வந்து இன்டகிரேட்டட் கேபிட்டலாக வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மாறிடுச்சு. இந்த கண்ட்ரி ஆஃப் அவந்தி அப்படின்றது இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் மால்வா பகுதி அண்ட் தென் அதை சுற்றி இருக்கக்கூடிய மத்திய பிரதேஷ் ரீஜியன்ஸில் தான் வந்து என்னதுன்னா அந்த காலத்தில் அவந்தி அப்படின்றது வந்து இருந்தது. அதே மாதிரி இதில் மோஸ்ட் பாப்புலர் ரூலர் யார் அப்படின்னா பிரத்யோதயா அப்படின்றவர். ஸோ ஆந்திர பிரதேஷ் ஏபின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அங்கே யூவி அப்படின்னு பார்த்தோம். உதயனா அப்படின்றது வட்சாக்கு, இங்கே வந்து அவந்தி அப்படின்றதுக்கு பிரத்யோதயா அப்படின்றவர் தான் மோஸ்ட் பாப்புலர் ரூலர். இவர் வந்து எப்படி பவர்ஃபுல்லாக ஆனார் அப்படின்னு பார்த்தோம்னா உதயனா, அதாவது வட்சா கிங்டத்தினுடைய கிங்கான உதயனா அப்படின்றவருடைய டாட்டரான வசவதத்தா அப்படின்றவர் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறார். ஸோ நமக்கே தெரியும் மேட்ரிமோனியல் அலையன்சஸ் அப்படின்னு சொல்லி வைக்கும்போது நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு எதிராக வந்து போர் தொடுக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி மேட்ரிமோனியல் அலையன்சஸ் வச்சதுனால வட்சா அப்படின்ற கிங்டமும் அவந்தி அப்படின்ற கிங்டமும் ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்துச்சு. கிங் நந்திவர்தனா அப்படின்றவர் யாரால வந்து டிஃபீட் பண்ணப்படுறாரு அப்படின்னா சிஷுநாகா அல்ல சைஷுநாகா அப்படின்ற கிங்னால வந்து டிஃபீட் பண்ணப்படுறாரு. அண்ட் இந்த அவந்தி அப்படின்றது லேட்டர் வந்து எந்த எம்பையரோட பார்ட்டா ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா மகதா அப்படின்ற கிங்டத்தினுடைய பார்ட் ஆகுது. 3வது பார்த்தோம் அப்படின்னா கோசல்லா அப்படின்றது. இதனுடைய கேபிட்டல் எது அப்படின்னா அயோத்தியா அப்படின்றது. இப்போ ப்ரெசன்ட்லி வந்து அயோத்தியா அப்படின்ற டிஸ்ட்ரிக்ட் உத்தரப்பிரதேஷில் இருக்குது தெரியும். ஸோ ராமா அப்படின்றவருடைய சன்னான லவா அண்ட் குஷா அப்படின்றவங்க இந்த கிங்டத்தினுடைய பார்ட்ஸை தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா இன்ஹெரிட் பண்ணாங்க, சுதந்திரிச்சாங்க. ஸோ லவா அப்படின்றவர் வந்து அயோத்தியா அப்படின்ற பிளேஸ்லேருந்து ரூல் பண்ணார் அண்ட் குஷா அப்படின்றவர் வந்து குஷாவதி அப்படின்ற பிளேஸ்லேருந்து ரூல் பண்ணார். அண்ட் ராமாவுடைய பிரதரான பாரதா அப்படின்றவர் தட்சசீலம் அப்படின்ற ஒரு சிட்டியை வந்து தோற்றுவிக்கிறார். அதுதான் இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா டாக்ஸில்லா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவருடைய 2வது பிரதரான லக்ஷ்மணா அப்படின்றவர் தோற்றுவிச்சது தான் வந்து என்னதுன்னா லக்ஷ்மணபுரா அப்படின்றது நியர் ரிவர் கேஞ்சஸ் பக்கத்தில் இருக்குது. இதை தான் இப்போ ப்ரெசண்ட்டாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா லக்னோ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இவருடைய யங்கஸ்ட் பிரதரான சத்ருக்னா அப்படின்றவர் என்ன பண்ணுறாருன்னா மது அப்படின்ற ஃபாரஸ்ட்டை வந்து அழித்து ஒரு சிட்டியை வந்து உருவாக்குறாரு. அந்த சிட்டிக்கு பேர் தான் வந்து என்னதுன்னா மதுரா அப்படின்றது. ஸோ 3 சிட்டிஸ் பற்றி இப்போ பார்த்துருக்கோம், தட்சசீலம், லக்னோ அண்ட் மதுரா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இவங்க ஃபாலோ பண்ண ரிலீஜியன் என்ன அப்படின்னா வேதிக் ஹிந்துயிசம்.
ஸோ வேதிக் ஹிந்துயிசம் அப்படின்றது எப்படின்னு தெரியும், டிப்பிக்கலான ஹிந்துயிசத்தை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா வேதிக் ஹிந்துயிசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஃபேமஸ் ரூலர் யார் அப்படின்னா பிரசன்னஜித் அப்படின்றவர். இவர் வந்து ஹைலி எஜுகேட்டடான ரூலராக இருந்திருக்காரு. ஸோ இவர் வந்து கௌதம புத்தாவுடைய உபசாக்கா அப்படின்னா தெரியும், லே ஃபாலோவர் அப்படின்றது, அதுக்கான அர்த்தத்தையும் நான் சொன்னேன். ஸோ இவர் அவருடைய ஃபாலோவராக இருந்து நிறைய புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரிஸை வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பில்ட் பண்ணியிருக்காரு. இவரும் இவருடைய பொசிஷனை தக்க வச்சுக்கிறதுக்காக மகத கிங்டத்தோட என்ன பண்ணுறாருன்னா மேட்ரிமோனியல் அலையன்ஸ் அப்படின்றது வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த பிரசன்னஜித் அப்படின்றவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மகத கிங்டத்தை சார்ந்த பிம்பிசாரா அண்ட் அஜாத சத்ரு அப்படின்றவங்களோட என்ன பண்ணுறாருன்னா மேட்ரிமோனியல் அலையன்சஸ் அப்படின்றது வந்து வச்சிருக்காரு. ஸோ இவருடைய சிஸ்டரான கோசல்ல தேவி அப்படின்றவரை பிம்பிசாரா அப்படின்றவருக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி அஜாத சத்ரு அப்படின்றவருக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா இவருடைய டாட்டரை வந்து மேரேஜ் பண்ணி கொடுக்குறாரு. இதுக்கு இவர் வரதட்சணையாக கொடுத்த பிளேஸ் தான் எது அப்படின்னா காசி அப்படின்றது. இதுவும் வந்து ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பிரசன்னஜித் அப்படின்றவருடைய இறப்புக்கு அப்புறம் கோசல்லா அப்படின்றது எதனுடைய பார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா மகதா அப்படின்ற பார்ட் ஆகுது. ஆல்ரெடி பார்த்தோம் அவந்தி அண்ட் தென் வட்சா அண்ட் தென் கோசல்லா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். எல்லாமே மகத பேரரசோட பார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இதன் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா இந்த மகத கிங்டம் அப்படின்றது வந்து மிகவுமே வந்து வலுப்பெறுது. ஸோ நாலாவதாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த மகதா அப்படின்ற கிங்டம் மற்ற எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்த கிங்டம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் ரொம்ப செழிப்பான கிங்டமாகவும் இருந்துச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா இதனுடைய பொசிஷன், இது வந்து கேன்ஜெட்டிக் வேலியுடைய அப்பர் அண்ட் லோவர் பார்ட்டுக்கு மிடில் இருந்துச்சு. அது வந்து இதுக்கு வந்து என்னன்னா ஒரு பெரிய வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதனுடைய நார்த்தில் வந்து ரிவர் கங்கா இருந்துச்சு, ஈஸ்டில் வந்து ரிவர் சாம்பா அப்படின்றது இருந்துச்சு, சவுத்தில் வந்து சோட்டா நங்கூர் பிளாட்யூ அண்ட் வெஸ்ட்டில் சன் அப்படின்ற ரிவர் வந்து இருந்துச்சு. ஸோ நிறைய வந்து கனிமங்கள் அப்படின்றது வந்து இவங்களுக்கு கிடைத்தது. எடுத்துக்கிட்டோம் பர்டிகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ்கீர் அப்படின்ற பிளேஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹில்ஸ், ஸோ குன்றுகள்லேருந்து அயன் ஓர்ஸ் அப்படின்றது வந்து அதிகமாக கிடைச்சிது. அதே மாதிரி காப்பர் அண்ட் அயன் டெபாசிட்ஸ் அப்படின்றது காயா அப்படின்ற பகுதிக்கு பக்கத்துலேருந்து இவங்களுக்கு வந்து கிடைச்சிது. ஸோ இந்த மகத கிங்டம் அப்படின்றது ஜெயினிசம் மற்றும் புத்திசம் இரண்டுமே வளர்ச்சி அடைவதற்கு முக்கியமான பங்களிப்பு வந்து கொடுத்துச்சு. அண்ட் டூ ஆஃப் இந்தியாஸ் கிரேட்டஸ்ட் எம்பையர்ஸான மௌரியன் எம்பையர் அண்ட் குப்தா எம்பையர், இது இரண்டுமே எங்கேருந்து ஆரிஜினேட் ஆனது அப்படின்னா மகதா அப்படின்றதுலேருந்து ஆரிஜினேட் ஆனது தான். மகத கிங்டத்தினுடைய கேபிட்டல் என்ன அப்படின்னா ராஜகிரிஹா, இப்போ இருக்கக்கூடிய சதன் பீகார் பகுதியை சார்ந்தது. இதில் இம்பார்ட்டன்ட் ரூலர்ஸ் யாருன்னா பிம்பிசாரா அண்ட் அஜாத சத்ரு. ஆல்ரெடி பார்த்தோம் பிரசன்னஜித் அப்படின்றவங்களோட மேட்ரிமோனியல் அலையன்சஸ் வச்சுருந்தாங்க அப்படின்றது. கோசல்ல தேவி அண்ட் அவங்களுடைய டாட்டரை வந்து மேரேஜ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இவங்க ஃபாலோ பண்ண ரிலீஜியன் என்ன அப்படின்னா ஹிந்துயிசம், புத்திசம் அண்ட் ஜெயினிசம். ஸோ கோசல்லா அப்படின்றத தவிர மற்ற எல்லாமே ஹிந்துயிசம், புத்திசம் அண்ட் ஜெயினிசத்தை வந்து தழுவுனாங்க. கோசல்லா கிங்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வேதிக் ஹிந்துயிசம் அப்படின்றது வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பிம்பிசாரான்னு எடுத்துக்கிட்டோம்னா இவருடைய பீரியட் 546 494 பிசி. இவர் வந்து எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னா ஹரியன்கா அப்படின்ற வம்சத்தை சார்ந்தவர். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோசல்ல தேவி அப்படின்ற பிரசன்னஜித்துடைய சிஸ்டரை வந்து இவர் திருமணம் பண்ணிக்கிறார். அதே மாதிரி லிச்சவி பார்த்தோம், ட்ரைபல் பீப்புள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், அதனுடைய பிரின்சஸான செல்லண்ணா அப்படின்றவர் வந்து என்ன பண்ணிக்கிறார்னா திருமணம் பண்ணிக்கிறார். அதே மாதிரி மதுரா அப்படின்ற பிளேஸ் சென்ட்ரல் பஞ்சாப்ல இருக்கு. ஸோ அங்கே இருந்த மதுரா அப்படின்ற பிளேஸ்ல கேமா அப்படின்ற ஒரு பொண்ணையும் வந்து என்ன பண்றாருன்னா திருமணம் பண்ணிக்கிறார். இவருடைய எக்ஸ்பெடிஷன் படையெடுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அங்கா அப்படின்ற கிங்டத்துல பிரம்மதத்தா அப்படின்றவர் வந்து என்ன பண்றாருன்னா தோற்கடிக்கிறார். யாரோட இவங்க ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவந்தி அப்படின்ற கிங்டத்தோட ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் வச்சுருந்தாங்க. இவர் யாரோட கான்டெம்பரரி அப்படின்னா சமகாலத்தில் வாழ்ந்தவங்க. ஸோ வர்த்தமன மகாவீரா அண்ட் கௌதம புத்தா இரண்டு பேருடைய காலத்தில் வாழ்ந்தவர் தான் இவர். புத்திஸ்டான சங்கா அப்படின்றவருக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னு நிறைய கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்ததா வந்து சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அஜாத சத்ரு அப்படின்றவர் 494 462 பிசி வரைக்கும் இவர் எதுக்கு பேர் பெற்றவர் அப்படின்னு பார்த்தோம்னா மிலிட்ரி கான்குவெஸ்ட். ஸோ கோசல்லா அண்ட் வைசாலி இரண்டு கிங்டத்தோட அகெயின்ஸ்டாக வந்து இவர் ஃபைட் பண்ணார். இந்த வார் அப்படின்றது எத்தனை வருஷம் நீடிச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 16 வருஷங்கள் வந்து நீடிச்சிருக்கு. ஸோ இவர் வந்து அந்த காலத்திலேயே பாட்டாளிபுத்ரா அப்படின்ற இந்த ஸ்மால் வில்லேஜோட இம்பார்ட்டன்ஸை வந்து தெரிஞ்சவராக இருந்தார். இந்த பாட்டாளிபுத்ரா அப்படின்றது தான் இப்போ ப்ரெசன்ட் டேல பாட்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
இவருக்கு அப்புறம் இமீடியட் சக்சஸராக இருந்தது யார் அப்படின்னா உதயின் அப்படின்றவர். ஸோ இவர் வந்து எந்த கேபிட்டலை வந்து தோற்றுவிக்கிறார் அப்படின்னா பாட்டாலிபுத்ரா அப்படின்ற கேபிட்டல். இது வந்து 2 ஆறுகளுடைய கான்ஃப்ளூயன்ஸ்க்கு இடையில வந்து இருக்கு. ஸோ என்னென்ன ஆறுகள் அப்படின்னா கேஞ்சஸ் அண்ட் த சன் அப்படின்றது. ஸோ ரொம்ப ஃபர்டைலான ரீஜியன், அதனால அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து அவர் வந்து அந்த காலத்திலே தெரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இவருடைய பாலிசி அப்படின்னு பார்த்தோம்னா கான்குவெஸ்ட் அண்ட் எக்ஸ்பான்ஷன், படையெடுத்து போகிறது, ஸோ வெற்றி பெறுறது, அந்த டெரிட்டோரியை வந்து இவங்க டெரிட்டோரியோட அட்டாச் பண்ணிக்கிறது. இந்த மூலமாக இவங்களுடைய கிங்டம் அப்படின்றத வந்து என்னென்னா வளர்ச்சி அடைய செஞ்சுருக்காரு. நிறைய நெய்பர் கிங்டம்ஸ் ஆன, அதாவது கிங் ஆஃப் கோசல்லா எல்லாரையுமே என்ன பண்ணுறாருனா தோற்கடிக்கிறாரு. தோற்கடிச்சிட்டு கிங்டம் அப்படின்றத வந்து என்ன பண்ணுறாருனா எக்ஸ்பேண்ட் பண்ணுறாரு. ஸோ அதனால் அஜாதசத்ரு அப்படின்றவருடைய தலைமையில் மகத கிங்டம் அப்படின்றது நார்தன் இந்தியாவில் மிகவும் பவர்ஃபுல்லான கிங்டமாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இவர் வந்து யாருடைய ஃபாலோவர் அப்படின்னா போத் புத்திசம் அண்ட் ஜெயினிசம். இவர் வந்து கௌதம புத்தா அப்படின்றவரை வந்து மீட் பண்ணதாக வந்து சொல்லப்படுது. எந்த ஸ்கல்ப்சர் இதை பற்றி சொல்லுது அப்படின்னா பஹ்ரூத், ஸோ இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், கல்வெட்டுகள், அதில் வந்து இவர் வந்து கௌதம புத்தாவை வந்து மீட் பண்ணதாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மகாவம்சா படி, மகாவம்சா அண்ட் தீபவம்சா இது எல்லாமே வந்து என்னன்னா நம்ம புத்திஸ்ட் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த மகாவம்சா அப்படின்றதுல இவர் வந்து செவரல் சைத்தியாஸ் அண்ட் விஹாராஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதாக சொல்லப்படுது. எப்படி வந்து முஸ்லீம்ஸ்க்கு வந்து மாஸ்க் அப்படின்னு சொல்கிறோம், சர்ச் அப்படின்னு சொல்கிறோம், அண்ட் தென் டெம்பிள் சொல்கிறோமோ, அந்த மாதிரி புத்திசத்தில் சைத்தியாஸ் அண்ட் விஹாராஸ் அப்படின்றத அவங்களுடைய ப்ரேயர் பண்ணக்கூடிய இடத்தை தான் இந்த சைத்தியாஸ் அண்ட் விஹாராஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து நிறைய அவர் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதாக வந்து மகாவம்சா அப்படின்றதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவர் தான் ராஜகிரிஹால முதலாவது புத்திஸ்ட் கவுன்சிலை வந்து கண்டக்ட் பண்ணது சூன் ஆஃப்டர் த டெத் ஆஃப் புத்தா. அவர் எப்போ இருந்தார் அப்படின்றது தெரியும், 487 பிசியில். இவருடைய சக்சஸர்ஸ் வந்து வீக்காக இருந்ததுனால மகதா அப்படின்ற கிங்டத்தை வந்து யார் கேப்சர் பண்ணுறா அப்படின்னு பார்த்தோன்னா சைஷுனாகா அப்படின்றவர் வந்து கேப்சர் பண்ணுறாரு. கேப்சர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சிஷுனாகா அல்லது சைஷுனாகா டைனாஸ்டி அப்படின்றத வந்து தோற்றுவிக்கிறாங்க. இதனுடைய பீரியட் அப்படின்னு பார்த்தோன்னா 395 பிசியிலிருந்து 345 பிசி வரைக்கும், ஸோ கிட்டத்தட்ட 50 வருஷம். தோற்றுவிச்சவர் வந்து சிஷுனாகா அப்படின்றது தெரியும். ஸோ இவரும் வந்து என்னதுன்னா ஹரியன்கா வம்சத்தை தான் சார்ந்தவர். இவருடைய கேபிட்டலாக இருந்தது எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ராஜ்கீர் அப்படின்றது, அண்ட் தென் செகண்டரி பார்த்தோம் அப்படின்னா வைசாலி அப்படின்றது, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பாட்டாலிபுத்ரா. ஸோ இதை தோற்றுவிச்சது பார்த்தோம் யார் தோற்றுவிச்சான்னு. ஸோ இந்த பாட்டாலிபுத்ரா அப்படின்றது வந்து லேட்டர் கேபிட்டலாக வந்து இருந்துச்சு. இவங்களுடைய காமன் லாங்குவேஜஸாக இருந்தது என்னென்ன அப்படின்னா சான்ஸ்கிரிட் அண்ட் பிரகிருத், சமஸ்கிருதம் மற்றும் பிரகிருத் லாங்குவேஜ் வந்து இவங்களுடைய லாங்குவேஜஸாக இருந்துச்சு. ரிலீஜன் எடுத்துக்கிட்டோம்னா ஹிந்துயிசம், புத்திசம் அண்ட் ஜெயினிசம். ஸோ சிஷுனாகா அப்படின்றவருடைய சன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காக்காவர்மன் அல்லது கால அசோகா. ஸோ இது தெரியும், ஹி வாஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் த கண்டக்ஷன் ஆஃப் செகண்ட் புத்திஸ்ட் கவுன்சில் அப்படின்றது பார்த்தோம். ஸோ டியூரிங் சிஷுனாகாஸ் ரெயின் இவர் வந்து என்னவா இருந்தார், இந்த கால அசோகர் அப்படின்றவர் என்னவா இருந்தார் அப்படின்னா வாரணாசி அப்படின்ற பகுதியினுடைய கவர்னராக வந்து என்ன பண்ணார்னா இருந்தார். இந்த செகண்ட் புத்திஸ்ட் கவுன்சில் அப்படின்றது எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தோன்னா வைஷாலி அப்படின்ற பிளேஸில் 383 பிசியில் வந்து நடந்துச்சு. அண்ட் ஃபைனலி வந்து என்ன பண்ணுறாருன்னா கேபிட்டலை பாட்டாலிபுத்ரா அப்படின்றதுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஸோ புத்திஸ்ட் ட்ரெடிஷன் படி இவருக்கு வந்து 9 அல்லது 10 சன்ஸ் வந்து இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ இந்த 10 சன்ஸ் ஆஃப் கால அசோகா வந்து என்ன பண்ணுறாங்க, இவருக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுறாருன்னா ரூல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய நேம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா பத்ரசேனா, கொரந்தவர்ணா, மங்குரா, சர்வன்ஜாகா, ஜலிகா, உபகா, சஞ்சயா, கொரவ்யா, நந்திவர்தனா அண்ட் பஞ்சமகா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. ஆனால் வந்து இந்த புராணிக்கில் வந்து என்னதுன்னா ஒன்லி ஒருத்தருடைய பேர் மட்டும்தான் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அது யார் அப்படின்னா இந்த நந்திவர்தனா அப்படின்றவர். ஸோ இந்த நந்திவர்தனா அப்படின்றவரை வந்து புராணத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா 9வது சிஷுனாகா கிங்காக வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவருடைய சன்னான மகாநந்தின் தான் யார் அப்படின்னா 10th அண்ட் த லாஸ்ட் சிஷுனாகா கிங்காக வந்து இருந்திருக்காரு. ஸோ அந்த மகாநந்தின் அப்படின்றவர் யாரால கொலை செய்யப்படுறார் அப்படின்னா இவருடைய இல்லெஜிட்டிமேட் சன். ஸோ இல்லெஜிட்டிமேட் அப்படின்னா தெரியும். ஸோ இல்லெஜிட்டிமேட் சன்னான அவருடைய ஒய்ஃப் வந்து எந்த குலத்தை சார்ந்தவங்க அப்படின்னா சூத்ரா அப்படின்ற குலத்தை சார்ந்தவங்க. ஸோ அவருடைய பையன் பேர் என்ன அப்படின்னா மகாபத்மா அப்படின்றவர். ஸோ இந்த மகாபத்மா அப்படின்றவர் இந்த மகாநந்தின் அப்படின்றவர் வந்து கொலை செஞ்சுட்டு தான் என்ன தோற்றுவிக்கிறார் அப்படின்னா
நந்தா டைனாஸ்டி அப்படின்றது வந்து தோற்றுவிக்கிறார். ஸோ இந்த நந்தா டைனாஸ்டி அப்படின்றது 345 பிசியிலேருந்து 323 பிசி வரைக்கும் இருந்துச்சு. இதனுடைய ஃபவுண்டர் தான் யார் அப்படின்னா இந்த மகாபத்ம நந்தா. ஸோ 10th கிங் ஆஃப் சிஷுநாகா டைனாஸ்டி அப்படின்றது. இவங்களுடைய கேபிட்டல் என்ன அப்படின்னா பாட்டாலிபுத்ரா. ஸோ இது வந்து இப்போ ப்ரெசென்ட்டில் எதனுடைய பார்ட்டாக இருக்குன்னா பங்களாதேஷ், இந்தியா அண்டு நேபாளுடைய பார்ட்டாக இருக்குது. ஸோ இவங்களுடைய கான்குவெஸ்ட் அப்படின்றது கேன்ஜெட்டிக் பேசினையும் தாண்டி வந்து நார்தன் இந்தியாவை வந்து என்ன பண்ணாங்கன்னா கான்குவயர் பண்ணாங்க. புராணம் அப்படின்றதுல வந்து இவருடைய கான்குவெஸ்ட்டை பற்றி அதிக அளவில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. த ஹதிகும்பா இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு ஆஃப் காரவேலா ஆஃப் கலிங்கா வந்து என்ன பண்ணப்படுது அப்படின்னா நந்தாஸ் அப்படின்றவங்க கலிங்கா அப்படின்ற பகுதியை வந்து எப்படி கான்குவெஸ்ட் பண்ணாங்க அப்படின்றத பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த நந்தாஸ் அப்படின்றவங்களுடைய எனார்மஸ் வெல்த்தை வந்து வேற எதுல வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாமூலனார் எழுதின அகநானூறு அப்படின்ற தமிழ் சங்கம் ஒர்க்ல வந்து இவங்களுடைய இந்த வெல்த்தை பற்றி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அக்கார்டிங் டு புத்திஸ்ட் ட்ரெடிஷன் மகாபத்ம நந்தாக்கு வந்து 8 சன்ஸ் இருந்ததாகவும் இவருடைய ரூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சக்சஸான ஒருத்தர் மாற்றி ஒருத்தரா டோட்டலாக வந்து 12 வருஷங்கள் வந்து ஆட்சி செய்ததாகவும் என்ன பண்ணப்படுது அப்படின்னா சொல்லப்படுது. இது இந்த நந்தா டைனாஸ்டி அப்படின்றது எப்படி முடிவுக்கு வருது அப்படின்னா இந்த தனநந்தா அப்படின்றவர் வந்து ரொம்ப அப்ரெசிவ் வேல வந்து என்ன பண்றாருன்னா வரி அப்படின்றத வந்து வசூலிக்கிறார். ஸோ மக்களை வந்து ரொம்ப வந்து அச்சுறுத்தி அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி வரி கட்ட சொல்றாரு. இது வந்து என்ன அப்படின்னா அந்த மக்களுக்கு வந்து பிடிக்கல. ஸோ இதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு சந்திரகுப்த மௌரியா அப்படின்றவர் வந்து கௌதில்யா அப்படின்றவருடைய ஹெல்ப்ல வந்து இந்த நந்தா ரூலர்ஸ் எகெயின்ஸ்ட் தான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா படையெடுத்து வராரு. இந்த காலத்துல தான் அலெக்சாண்டர் அப்படின்றவரும் இந்தியாவை வந்து என்ன பண்ணதுன்னா இன்வைட் பண்ணி வந்தது. ஸோ இங்கே பார்க்குறோம் இந்த நார்த் ஈஸ்டர்ன் ரீஜியன்ல நந்தா எம்பையர் அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த அலெக்சாண்டர்ஸ் எம்பையர் அப்படின்றது நார்த் வெஸ்டர்ன் இந்தியாவுடைய பார்ட்ல வந்து என்னதுன்னா அதிக அளவில் அவங்க வந்து எக்ஸ்பாண்ட் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ லாஸ்ட் நந்தா ரூலர் யார் அப்படின்னா தனநந்தா அப்படின்றவர். ஆல்ரெடி சொன்ன மாதிரி சந்திரகுப்த மௌரியா அப்படின்றவர் என்ன பண்றாரு அப்படின்னா கௌதில்யா அப்படின்றவருடைய ஹெல்ப்பால லாஸ்ட் நந்தா ரூலரான தனநந்தா அப்படின்றவர் வந்து தோற்கடிச்சிட்டு மௌரியன் எம்பையர் அப்படின்றத வந்து என்ன பண்றாருன்னா மௌரியன் டைனாஸ்டி ஆர் மௌரியன் கிங்டம் அப்படின்றத வந்து தோற்றுவிக்கிறாரு. ஸோ இதன் மூலமா நந்தா டைனாஸ்டி அப்படின்றது என்ன ஆகுது அப்படின்னா முடிவுக்கு வருது. ஸோ இந்த பர்டிகுலர் டைம்ல தான் சீரீஸ் ஆஃப் ஃபாரின் இன்வேஷன்ஸ் க்ரீக் இன்வேஷன்ஸ் அண்ட் பர்ஷியன் இன்வேஷன்ஸ் அப்படின்றது வந்து இந்தியாவில் நடக்குது. ஸோ அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு கிளாஸ் அப்படின்றது இதோட கம்ப்ளீட் ஆகுது. 16 மகாஜனபதாஸ் அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஸோ அந்த மகாஜனபதாஸ் அப்படின்றதுலே 4 கிங்டம்ஸ் மட்டும்தான் வந்து லாஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். விச் இஸ் அவந்தி, வட்சா, மகதா அண்ட் கோசல்லா அப்படின்றது. ஸோ இந்த மகதா அப்படின்றதுலேருந்து தோற்கடிச்சிட்டு சிஷுநாகா டைனாஸ்டி அப்படின்றது தோற்றுவிக்கப்படுது. அந்த சிஷுநாகா டைனாஸ்டி தோற்கடிச்சிட்டு நந்தா டைனாஸ்டி அப்படின்றது தோற்றுவிக்கப்படுது. இந்த நந்தா டைனாஸ்டி அப்படின்றது நார்தன் இந்தியாவை வந்து ரூல் பண்ணிட்டு இருந்த டைம்ல தான் ஃபாரின் இன்வேஷன்ஸும் நடக்குது. அதே டைம்ல சந்திரகுப்த மௌரியா அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா லாஸ்ட் நந்தா ரூலரான தனநந்தா அப்படின்றவரை தோற்கடிச்சிட்டு மௌரியன் டைனாஸ்டி அப்படின்றதையும் தோற்றுவிக்கிறார். ஸோ இதன் மூலமா இந்த மகாஜனபதாஸ் அண்ட் தென் சிஷுநாகா அண்ட் நந்தா டைனாஸ்டி அப்படின்றது வந்து டிக்ளைன் ஆகுது. இதனுடைய கண்டினியூஷனான பர்ஷியன் அண்ட் கிரீக் இன்வேஷன்ஸ் அதாவது ஃபாரின் இன்வேஷன்ஸ் இன் இந்தியா அப்படின்றது நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஆல் ஃபார் வாட்சிங். என்னோட வீடியோ அப்படின்றது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் மை வீடியோ, ஷேர் மை வீடியோ அண்ட் சப்ஸ்கிரைப் ஃபார் மை சேனல். தேங்க்யூ ஸோ மச் ஆல்.